உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் வால் மவுண்டபிள் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி ஒரு மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் பார்த்தோம். பெரும்பாலும் அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பேஸ்ல அப்படியே வைக்கிற மாதிரி இருக்கும், டேபிள்ல வைக்கிற மாதிரி. பட் இப்போ பார்க்கக்கூடியது வால்ல நம்ம மவுண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது மேல தூக்கிட்டு போயிட்டு நம்மளுடைய அந்த மைக்ரோவேவ் ஓவனை வைக்க முடியும். ஸோ இது மூலமா கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிச்சன் ஸ்பேஸ் ரொம்பவே ஹியூஜா உங்களால சேவ் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த மாதிரியான வால் மவுண்டபிளா வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டியூரபிலிட்டியான குவாலிட்டியோட வருதா, எஸ்எஸ்ல பண்ணிருக்காங்களா இல்ல நல்ல ஒரு அயன் மெட்டீரியல்ல பண்ணிருக்காங்களா அப்படிங்கறதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் பெயிண்ட் கோட்டிங் பாத்தீங்கன்னா கண்டிப்பா 1ல இருந்து ஒரு 3 கோட்டிங்காவது பண்ணிருக்கணும். டஸ்ட் ரெசிஸ்டன்ட் ஆகவும் அது மட்டும் இல்லாம ரஸ்ட் ரெசிஸ்டன்ட் ஆகவும் இந்த ஒரு மாடல் உங்களுக்கு கண்டிப்பா வரும். 50 கிலோகிராம்ஸ் வரைக்கும் வெயிட் கேரிங் கெப்பாசிட்டி வருதான்றதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களுடைய மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்டையும் இந்த ஒரு மைக்ரோவேவ் மாடலையும் மேட்ச் பண்ணி ரெண்டுமே ஈக்குவலா வருதா சைஸஸ்ல அப்படிங்கறதையும் பொறுத்து நீங்க ஒரு நல்ல மாடலை சூஸ் பண்ணிக்கிறது கண்டிப்பா பெனிஃபிட்டா இருக்கும். இல்லனா ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது கொஞ்சம் இரிட்டேட் ஆகும், தெரியாம லைட்டா கை பட்டா கூட விழறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இந்த மாதிரியான ஒரு மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பேண்டபிள் பண்ற மாதிரியான கீழே இருக்கக்கூடிய ராடு வருதா அப்படிங்கறதையும் பார்த்துக்கோங்க. இப்படி வந்துச்சு அப்படின்னா இன்னுமே பெனிஃபிட்டான விஷயம். ஒன்ஸ் மைக்ரோவேவ் ஓவனை வைக்கும் போது தான் நம்ம அதை யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இல்லாத போது அதை தூக்கி உள்ள தள்ளிட்டு ரொம்ப ஷார்ட் ஆயிடும் அந்த பர்டிகுலர் ஸ்டாண்ட் மாடல். அண்ட் இதை அசெம்பிள் பண்றதுக்கான ஃபாஸ்ட்னஸ் அவங்களே கொடுக்குறாங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபாஸ்ட்னஸ் நம்ம அடிஷனலா பர்ச்சேஸ் பண்றோம், ஒரு ஸ்க்ரூ அதுக்கான போல்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா மேட்ச் ஆகாம இருக்கும். அண்ட் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்காது. இவங்க கூடவே கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஃபாஸ்ட்னஸ் பொறுத்த வரைக்கும் இதோடைய அந்த வெயிட்டை விஸ்டார்ட் பண்ற மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்முலேஷன்ல கொடுத்திருப்பாங்க. சோ அப்படி வாங்குறது கண்டிப்பா அட்வைசபிள். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சார்ஜ் பஸ் யூடியூப் சேனல். என்னுடைய பேர் விஜய். நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம கீழே இருக்கக்கூடிய ரெட் பட்டனை இமிடியேட்டா கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகான் நியூ ஆப்ஷன் ஆல் அப்படிங்கறது ஒருல சேர்த்து பிரஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தரா வரக்கூடிய வீடியோ மிஸ் பண்ணாம நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சேனலுக்கான ஆஃபிஷியல் இன்ஸ்டா பேஜ் இருக்கு, அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். செக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர்ல வரக்கூடிய நிறைய பர்சனல் அண்ட் ஒபினியன் போயிடலாம், அங்க நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல டினேஷ் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். திக் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியலால பண்ணிருக்காங்க. அடாப்டிங் ஒன் பீஸ் மாடலிங் ப்ராசஸ்க்காக இது யூஸ் பண்ணலாம். ஹெல்ப்ஃபுல் ஃபார் ஸ்டோரிங் மைக்ரோவேவ் ஓவனுக்காக பயன்படுத்த முடியும். வாரண்டி நாட் அப்ளிகபிள் ஃபார் திஸ் ப்ராடக்ட் அப்படிங்கறத சொல்லிருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 3099 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் நல்ல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 4th பிளேஸ்ல எக்ஸ்ட்ரீம் மைக்ரோவேவ் ஓவன் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். யூனிவர்சல் மைக்ரோவேவ் ஓவன் வால் மவுண்ட் மாடலா வருது. ஸ்டாண்ட் வித் லென்த் அட்ஜஸ்ட்மென்ட் மெக்கானிசமோட தராங்க. லோட் கேரிங் கெபாசிட்டி அப் டு 50 கிலோகிராம்ஸ் வரைக்கும் தாங்கும். பவுடர் கோட்டட் ஃபார் லாங்கர் லைஃப்க்கு தராங்க. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 698 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 4 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல மிலான் மைக்ரோவேவ் ஓவன் மவுண்ட் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வால் மவுண்ட் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் மாடலா வருது. ஓவன் ஸ்டாண்ட் ரேக் கிச்சன் ஸ்டோரேஜ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரொவைட் லைஃப் டைம் வாரண்டி சொல்லிருக்காங்க. மைக்ரோவேவ் ஓவன் ஃபேம் இஸ் சிம்பிள் அப்படிங்கறத சொல்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 2699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 13 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல சஃபிக்ஸ் மைக்ரோவேவ் ஓவன் வால் மவுண்ட் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். அயன் வால் மவுண்ட் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் மாடலா வருது. கிச்சன் ஸ்டோரேஜ் ரேக் அண்ட் ஓவன் ஸ்டாண்டா யூஸ் பண்ணிக்கலாம். திக் அண்ட் திக் மெட்டீரியல் பயன்படுத்திருக்காங்க. given 3 hooks for easy storage-க்காக யூஸ் பண்ணிக்கலாம். Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 2049 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 55 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இந்தியன் மைக்ரோவேவ் ஓவன் வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். பெர்ஃபெக்ட் ஃபார் ஸ்டோரிங் அண்ட் டிஸ்ப்ளேயிங் ஓவன் சொல்றாங்க. திக் அண்ட் அப்கிரேடட் ஸ்டீல் ஃப்ரேமால பண்ணிருக்காங்க. திக் மெட்டீரியல் ஸ்ட்ராங் பேரிங் கெபாசிட்டி உங்களுக்கு இருக்கு. கிச்சன் பாத்ரூம் லிவிங் ரூம் ஆபீஸ் எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்திக்க முடியும். Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 2324 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 42 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் ஓவன் வால் மவுண்ட் ஸ்டாண்ட் மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பின் பண்ற வேணும் அப்படி ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazonக்கு சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkartல சில இருக்கு. சோ அதுக்கு ஆல்ரெடி பிசினஸ் எல்லாம் கூட சில ப்ராடக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும் அப்படினா அதையும் ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய். Bye bye, see you, have a nice day.